ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு புருஷோத்தம யோகா அது பார்க்க போறோம். கிருஷ்ணரின் யோகம் என்ன அப்படின்றத பார்ப்போம். யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன், பகவானை பத்தி முழுக்க முழுக்க இதுல நம்ம தெரிஞ்சுப்போம். அதுவும் இல்லாம நேற்றுக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சாப்டர் 14ல 3 குணங்கள் தான் இந்த ஜட உலகில் நம்ம எல்லாரும் பிறப்பிறப்புல இருக்கிறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா. அப்ப அந்த 3 குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயமும் நம்ம இந்த சாப்டர்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் பகவானோட புருஷோத்தம யோகா, பகவான் வந்து புருஷோத்தம சுப்ரீம் என்ஜாயர் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்க பார்ப்போம். அது என்ன அப்படின்றத நம்ம சாப்டருக்குள்ளார போக போக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ரீ ராதா கோவிந்தருக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, பிரணாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலசலாகயா சக்ஷுர உன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தேகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாஞ்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜம் சாக்ரஜாதம் சககண ரகு நாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாலம் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपाताय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंदा. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा कृष्ण प्रभु. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம இன்னைக்கு 15வது சாப்டர் பார்க்க போறோம். அது பாத்தீங்கன்னா புருஷோத்தம யோகா, அதுதான் நம்ம பார்க்க போறது. நேற்றுக்கு சாப்டர்ல குணங்கள், அதனால நம்மளுக்கு ஏற்படுற பந்தங்கள், இந்த ஜட உலகில் ஏற்படுற பந்தங்கள் பத்தி நம்ம பார்த்தோம். அதாவது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க சொர்க்கம் நோக்கி போவாங்க அவங்களோட புண்ணிய செயல்கள்னால. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க ஃப்ரூட்டிவ் ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்து பண்றவங்க திருப்பி இந்த பூ உலகிலே பிறப்பாங்க. அதே தமோ குணத்துல உள்ளவங்க அதர்மம் பண்ணுவாங்க, அதனால அவங்க கீழ் நோக்கி உள்ள நரகலோகங்களுக்கு போவாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம நிறைய பார்த்தோம். அப்ப அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்ற விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. அதை பத்தியும் இந்த சாப்டர்ல பார்ப்போம். அதுக்கப்புறம் பகவானை பத்தின நிறைய விஷயங்களும் நம்ம இங்க பார்ப்போம். ஹி இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், அதான் புருஷோத்தமர் அப்படின்றது. பகவானை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஹரே கிருஷ்ணா லலிதா மாதாஜி, 15.1. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ओम श्री परमात्मने नमः. अथ पंचदशोऽध्यायः पुरुषोत्तम योगः. श्री भगवानुवाच ऊर्ध्वमूलमदशाकम् अश्वत्थं प्राहुरव्ययं छन्दांसि यस्य पर्णानि यस्तं वेद स वेदवेत्. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாக கொண்ட ஓர் ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகின்றது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். நம்மளோட சாஸ்திரம் என்ன, நம்மளோட தாத்பரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேதம் இல்லைங்களா. வேதங்கள் தான் நம்மளோட ஆதாரம். பகவான் பிரம்மாவுக்கு கொடுத்தது. பிரம்மா சிருஷ்டி செய்யறதுக்கு வேதங்கள்ல உள்ள முறைப்படி அவங்க என்ன பண்ணிருக்காங்க, சிருஷ்டி பண்ணிருக்காங்க. அதுதான் நம்மளோட ஆதாரம் இல்லைங்களா.
அப்போ அந்த வேதங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம். நம்பிக்கையோட அதை நம்ம ஃபாலோவும் பண்ணணும். அப்போ வேதங்களை படிச்சா நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுப்போமோ அதை இந்த மரத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அதுவும் இல்லாம யார் ஒருத்தவங்க கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்காங்களோ, பகவானுக்கு பக்தி பண்றாங்களோ, அவங்க வேதத்துல என்ன போட்டிருக்கோ அதை தான் அவங்க வாழ்க்கையில அவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது என்னன்னா, வேதம் அப்படின்றது என்னன்னா, நம்மளுக்கு பகவான் யாரு அப்படின்றத நம்மளுக்கு சொல்லும். அதுக்கப்புறம் பகவானை நம்ம எப்படி அடையறது அப்படின்ற மார்க்கத்தையும் நமக்கு அது சொல்லும். சரிங்களா? அப்போ கிருஷ்ணா கான்சியஸ்ல நம்ம எல்லாருமே என்ன பண்றோம்? பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பகவானுக்கு எப்படி பக்தி பண்றதுன்றதையும் நம்ம ஆச்சாரியர்களோட கைடன்ஸோட நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்ப வேதத்துல என்ன சொல்லியிருக்கோ அதை நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத அர்த்தமாகுது. அப்போ இங்க என்ன இந்த மரம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு, ஆலமரம். இத பத்தி தெரிஞ்சுக்கும் பொழுது நம்ம வேதத்தை முழுமையா தெரிஞ்சதற்கான அடையாளமாகுது. இந்த மரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல் நோக்கி வேர்களையும், எப்பயுமே மரம் எப்படி இருக்கும்? வேர்கள் கீழ இருக்கும், கிளைகள் எல்லாம் வந்து மேல இருக்கும் இல்லைங்களா? ஆனா இந்த மரம் மேல் நோக்கி வேர்களையும், அதுக்கப்புறம் கீழ் நோக்கி கிளைகளையும், வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஓர் ஆலமரம். இந்த இலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதுதான் வேதங்கள் உள்ளது. ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன் என்று கூறப்படுகின்றான் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கோடு இருக்கு இல்லைங்களா? இதுக்கு மேல உள்ளது எல்லாமே சுப்ரீம் வேர்ல்ட். அதாவது பகவானோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அ அது இங்க கீழ உள்ளது எல்லாமே ஜட உலகம். அப்போ இதெல்லாம் ஆன்மீக உலகம், இதெல்லாம் ஜட உலகம். இந்த ஆன்மீக உலகத்தோட நிழல் தான் என்னது? இந்த ஜட உலகம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஆன்மீக உலகம் நிஜ ஆலமரம். அதே வந்து அதோட நிழல் வந்து இந்த ஜட உலகம். அப்ப இங்க உள்ளது எல்லாம் இங்க இருக்கும். ஆனா இதெல்லாம் டெம்பரவரியானது. அப்புறம் இது எல்லாமே என்னது? அவ்வளவு பியூரானது கிடையாது. இங்கேயும் வந்து சந்தோஷங்கள் இருக்கு, ஆசைகள் இருக்கு. ஆனா அங்க வந்து பகவான் மேல நித்தியமான உண்மையான அன்பு. ஆனா இங்க உள்ளது லஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். காமம் அப்படின்னு நம்ம இங்க சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா விஷயமும் வந்து சந்தோஷங்கள் எல்லாமே இங்கேயும் உண்டு. ஆனா அது எல்லாமே வந்து இங்க உள்ள நித்தியமான சந்தோஷம் கிடையாது. இங்க உள்ள சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல அது வந்து சேர்ந்துரும். அப்ப அந்த அளவுக்கு தூய்மையானதா இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு விஷயத்த நம்மளால எங்க பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ம அ அ நீர்நிலைகளுக்கு பக்கத்துல உள்ள மரத்த தண்ணீர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அதோட நிழல்? இந்த மாரி தலைகீழ தெரியும் இல்லைங்களா? அந்த மாரி இந்த பிரதிபலிப்பு இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா, மேல தான் சத்தியலோகம், பிரம்மா இருக்கிற இடம். அங்கே இந்த பிரம்மா உருவாக்குறாங்க இல்லைங்களா? அதனால அது அப்படியே எப்படி உருவாகி வருது? வேதத்தின் தாத்பரியத்தோட பகவான் வந்து பிரம்மா வந்து இந்த ஜட உலகத்த கிரியேட் பண்றாங்க, உருவாக்குறாங்க. அப்போ மேல உள்ள சத்தியலோகம், அங்கேருந்து பார்த்தீங்கன்னா, நெறைய கிளைகளோட இந்த உலகம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரி, நம்மலாம் ஏன் வந்து இங்க இருக்கோம்? ஏன் இங்க இல்ல? அப்படின்னா, அதுக்கு காரணம் ஆசை. அது ஒண்ணுதான். லஸ்ட். நம்ம இத 2ண்ட் சாப்டர்லயும் பார்க்கிறோம். 3 சாப்டர்லயும் பார்க்கிறோம் இல்லைங்களா? லஸ்ட், அதாவது நம்மளுக்கு ஒரு சென்ஸ் ஆப்ஜெக்ட் பார்க்கிறோம். அத பார்த்த உடனே நம்ம சென்சஸ்லாம் ஆக்டிவ் ஆயிடும். அதுக்கு மனம் விருப்பப்படும். அது கிடைக்கல அப்படின்னா கோபம் வரும். நம்ம ஃபால் டவுன் ஆகுறோம் அப்படின்றத பார்த்தோம். அது 2ண்ட் சாப்டர்ல. அதே வந்து இது சேரியட், அத வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நம்ம உடம்பு வந்து ஒரு அ அ தேர் மாதிரி. அப்போ அதுல வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ் வந்து சென்சஸ் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ நோக்கி போகுது. அப்போ மனம் வந்து என்ன பண்ணணும்? அத கண்ட்ரோல் பண்ணணும். ஆனா மனமும் சென்சஸோட சேர்ந்து அத அந்த சென்சஸ் என்ஜாய் பண்ணும்பொழுது, இன்டெலிஜென்ஸும் சொல்லும் மனதிற்கு. இத செய்யக்கூடாது, செய்யணும்னு. அப்ப மனம் நண்பனா இருந்தால் இன்டெலிஜென்ஸ் சொல்றத கேட்கும். அதே வந்து எதிரியா இருந்தது அப்படின்னா, அது சென்ஸ் என்ன சொல்லுதோ அத கேட்கும். இல்லைங்களா? அப்போ அந்த மாரி போகும்போது நம்மளால என்ன செய்ய முடியாது? நம்மளால நம்மளோட கோல அச்சீவ் பண்ண முடியாது. நித்தியமான சந்தோஷமும், அமைதியும் நம்மளால அச்சீவ் பண்ண முடியாது. பகவானையும் நம்மளால அடைய முடியாது. அப்போ ஆசை அப்படின்றது தான் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. நம்ம இங்க நெறைய இந்த மெட்டீரியல் ஆசைகள வச்சிருக்கனால, நம்ம இந்த ஜட உலகத்திலே நம்ம சிக்கியிருக்கோம். அதே நம்மளோட ஆசை, ஆசைப்படாம இருக்க முடியாது. எல்லாருக்கும் ஆசைகள் இருக்கும். எல்லாருக்கும் சென்சஸ் இருக்கு இல்லைங்களா? அதனால அது படாம இருக்க முடியாது. ஆனா அந்த ஆசையே நம்ம பகவான் அப்படின்னு வச்சோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளோட சென்சஸ் எல்லாம் பகவானோட பக்தியில நம்ம வந்து என்கேஜ் பண்ணோம் அப்படின்னா, அந்த ஆசையும் பகவானா இருக்கு அப்படின்னா, நம்ம பகவானை அடைய முடியும். அதுதான் இந்த உலகத்திலேருந்து நம்ம வெளியில போறதுக்கான ஒரே வழி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா மெட்டீரியல் வேர்ல்டு நெறைய என்ன இருக்கு? கஷ்டங்கள் இருக்குன்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு நித்தியமானது, எப்பவுமே சந்தோஷம் நிறைஞ்சது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்ம எல்லாருக்குமே சர்வீஸ் ஆட்டிட்யூட் தான். என்னைக்கா இருந்தாலும், எந்த நிலையில இருந்தாலும், ஒரு கம்பெனியோட முதலாளியா இருந்தாலுமே, அவங்க வீட்டுக்கு வந்தா எப்படி இருப்பாங்க? அவங்க குழந்தைங்க கிட்ட அவங்க
அவங்க சர்வீஸ் ஆட்டிடியூட்ல தான் இருப்பாங்க இல்லைங்களா? அப்ப இன்னும் சொல்லப்போனா, இங்க இருந்தா நம்ம பகவானுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். இங்க இருந்தா நம்மளோட சென்சஸ்க்கு நம்ம சர்வீஸ் பண்ணுவோம். அவ்வளவுதான் வித்தியாசம். பகவானுக்கு சர்வீஸ் பண்றதுன்றது உயர்ந்தது. அதே நம்மளோட சென்சஸ்க்கு நம்ம சர்வீஸ் பண்றோம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகுது? நம்ம இந்த கஷ்டங்கள்ல நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுவும் இல்லாம இந்த மரம் கொஞ்சம் நல்லா நம்ம உற்று பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 3 குணங்களுக்கும் இருக்கும். இந்த இதுல பயஸ் ஆக்டிவிட்டிஸ் இதெல்லாம் சத்துவகுணத்துல உள்ளவங்க செய்யறது. அவங்க எப்படி எல்லாம் செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா நிறைய பகவான் விஷயங்கள்ல ஈடுபட்டு இருப்பாங்க. நிறைய வேதங்கள் இந்த மாதிரி யாக யஜ்ஞங்கள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் டெமிகாட்ஸ் தேவர்களையும் அவங்க என்ன பண்ண ஆரம்பிப்பாங்க, வழிபாடுகள் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்கும், லிபரேஷனும் கிடைக்கும். அதே சமயத்துல அஹ் இது தேவர்களை வழிபடும் போது அவங்க அவங்களோட அபோர்டுக்கு அவங்க போவாங்க. அப்ப இங்க உள்ளவங்க எல்லாம் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா தர்மத்தின் வழியில அவங்க வாழ்க்கை வாழறவங்களாவும் இருப்பாங்க. அதாவது என்னன்னா இது 3மே இந்த ஜட உலகத்தில் இருக்கு அப்படின்றதுதான் தாத்பரியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க ரஜோகுணத்துல உள்ளவங்களோட ஆசைகளா இருக்கும். அவங்களும் எப்படி இருப்பாங்க, நல்லா வந்து தன்னோட வாழ்க்கையில எல்லாத்தையும் நல்லபடியா அடையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட அதாவது பிரதிபலன் எதிர்பார்த்து அவங்களோட செயல்களை செய்வாங்க. அதே இந்த பக்கம் உள்ளவங்க இன்பயஸ் ஆக்டிவிட்டிஸா, அதாவது மரம் இப்படிதான் இருக்கும் கிடையாது. இந்த மரத்துல இது எல்லாமே கலந்திருக்கும். இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் அதாவது அதர்மமான செயல்களை செய்வாங்க. அப்போ அந்த மாதிரி செய்யும்போது அவங்க என்ன பண்றாங்க, அவங்க நரகத்துக்கு போறாங்க அப்படின்றத பார்க்கணும். அப்ப இந்த மரம் முழுக்க இப்படி இருக்கு, எந்த இடத்துல ஆரம்பிச்சு எந்த இடத்துல முடியுதுன்னு தெரியாது. இதோட சின்ன சின்ன கிளைகள் வந்து சென்சஸ், அதோட நுனிகள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ். அப்ப இதெல்லாம் சேர்ந்து பின்னி பிணைஞ்சு எங்க ஆரம்பம் எங்க முடிவு அப்படின்னு தெரியாத அளவுக்கு எல்லாமே வந்து என்னது, இந்த முக்குணங்கள் தான் இந்த மரத்தை வந்து செழுமையா வச்சிருக்கும். சரிங்களா? இந்த முகுணங்கள் யாரெல்லாம் எவ்வளவு சந்தோஷமா என்ஜாய் பண்றாங்களோ அந்த அளவுக்கு இந்த மரம் எப்படி இருக்கும், செழுமையா இருக்கும். அதே இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு போறவங்களுக்கு இந்த இந்த இடம் வந்து என்னது, அந்த அளவுக்கு ரொம்ப செழுமையா இருக்காது. அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பகவானுக்கு பக்தி பண்ணி ஸ்பிரிச்சுவல் உலகத்துக்கு அவங்க எல்லாரும் போவாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த ஜட உலகம் எப்படி இருக்கும், அதோட நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு இது உள்ளார நம்ம இருக்கிறதுக்கும் ஆசைதான். ஆனா பகவானை விட்டுட்டு மத்த விஷயங்களுக்கு நம்ம ஆசைப்படுறதுனால இங்க இருக்கும். அதே ஆசை பகவான் மேல இருந்தது அப்படின்னா, பகவான் மேல நம்ம சென்சஸ் என்கேஜ் பண்ணோம்னா பகவானை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 15.2 अधश्चोर्ध्वं प्रसृतास्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवालाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளர்க்கப்பட்டு, இந்த மரத்தின் கிளைகள் எதால வளர்க்கப்படுது, முக்குணங்கள்னால. முக்குணங்களும் இருக்கிற வரைக்கும், அதோட சம்பந்தப்படுற வரைக்கும் ரொம்ப செழுமையா ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கும் இல்லைங்களா? நல்ல ஆக்டிவிட்டிஸ் நல்ல செழுமையா வளர்ந்துட்டு இருக்கும். அப்புறம் மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அதுக்கப்புறம் உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்கள் ஆகும். உபக்கிளைகள் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாமே புலனின்ப விஷயங்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷனுக்காக எல்லாரும் அந்த குணங்கள் வந்துருச்சுனாலே அதுக்கேற்ற சென்ஸ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு போகும் இல்லைங்களா, மனது போகும். அப்போ அந்த உபக்கிளைகள் எல்லாமே புலனின்ப விஷயங்களாகும். மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்கள் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த வேர் எப்படி இருக்கு, இந்த மரம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்லா ஆழமா நல்லா இன்னும் நல்லா விரிவடைஞ்சு நல்லா செழுமையா இருக்கு. குணங்களோட தாக்கத்தினால் நல்லா செழுமையா இருக்கு. இதுல எல்லாம் என்னது, புலனின்ப விஷயத்துல எல்லாருமே என்ன பண்றாங்க, சிக்கிட்டு அதுலயே வந்து அவங்க சென்ஸ் கிராட்டிபிகேஷன் தான் இருக்கலே பிரதானம் அப்படின்ற மாதிரி அவங்க வாழ்க்கையை எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுக்கு ஆரம்ப முடிவே தெரியாத அளவுக்கு இது எப்படி இருக்கும், ரொம்பவே பின்னி பிணைஞ்ச ஒரு இடமா இருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.34 3 and 4 न रूपमस्येह ततोपलभ्यते नान्तो न चादिर्न च सम्प्रतिष्ठा अश्वत्थमेनं सुविरूढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा ततः पदं तत्परिमार्गितव्यम् यस्मिन् गता न निवर्तन्ति भूयः तमेव चाद्यं पुरुषं प्रपद्ये यतः प्रवृत्ति प्रसृता पुराणी.
இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இது வந்து நிழல் தான் இல்லைங்களா? அதாவது ஒரு நீர்நிலையில நிஜம் மரம் எப்படி நிழல்ல அந்த தண்ணீர்ல வந்து நிழலா தெரியுதோ, பிம்பமா, அதே மாதிரி தான் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டோட பிரதிபலிப்பு அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இம்மரத்தின் உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியதல்ல. இந்த ஜட உலகத்துல நம்ப பார்க்க முடியாது உண்மையான உருவத்தை அப்படின்றத பார்க்கிறோம். இது எங்கே முடிகிறது, எங்கே தொடங்குகிறது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதுதான் பற்றின்மை. அதுதான் ஒரே ஒரு ஆயுதம். ஏன்னா பின்னி பிணைஞ்சிருக்கு. எங்க ஆரம்பம் எங்க முடிவு. அதாவது நம்ம இந்த பிறவி எந்த பிறவியில நம்ம ஆரம்பிச்சோம்ன்றது தெரியாது. எந்த பிறவியில நம்ம முடிப்போம்ன்றது தெரியாது. அந்த அளவுக்கு எப்படி இருக்கும்? பின்னி பிணைஞ்சிருக்கும். அதாவது பர்த் டெத்ன்றதுக்குள்ளேயே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம்? உழன்றுகிட்டே இருப்போம் இல்லைங்களா? அப்ப இதுலேருந்து வெளியில வரணும் அப்படின்னா, அதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணும். பற்றின்மை அப்படின்ற ஒரு விஷயத்தினால நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த இந்த ஆ உறுதியு வேரூன்றியுள்ள பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் டிட்டர்மினன்டாவும் இருக்கணும். பற்றின்மை டிட்டாச்மெண்ட் இருக்கிறது சரி. அதுவும் எப்படி இருக்கணும்? உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதனாலதான் எந்த ஒரு செயல் செஞ்சாலும் பற்றின்மையோட செய்யணும். கடமையா செய்யணும். நிமித்த மாத்திரமா இருக்கணும். அப்படின்றத நம்ம எல்லா இடத்துலயும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? கர்ம யோகாவில இருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற விஷயம் எல்லாமே என்னது? எந்த செயலை செஞ்சாலும் அதுல பற்றின்மையான பற்றுன்னு ஒண்ணு வந்துச்சு அப்படின்னாலே அது என்ன பண்ணிடும்? இந்த முக்குணங்கள்ல ஏதோ ஒண்ணுத்துல நம்மள சம்பந்தப்படுத்தும். அதனால அந்த பற்றின்மைன்ற ஒரு காரணத்தை நம்ம கொண்டு வந்து அதுக்காக ஸ்திதமுனி பத்தி பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த முக்குணங்கள்ல இருந்து வெளிவந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றதையும் நேத்தி சாப்டர்ல பகவான் சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா? அப்ப அதுக்கு நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அது ஒண்ணொண்ணுத்தையும் நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சோம் அப்படின்னா பற்றின்மையோட இருக்கலாம். எதுல பற்றின்மை இருக்கணும்? இந்த மெட்டீரியல் உலகத்துல உள்ள என்ஜாய்மெண்ட்ஸ்ல நம்மளுக்கு பற்றின்மை இருக்கணும். ஆனா எதுலயோ பற்று இருக்கணும். ஏன்னா நம்ம சென்சஸ் உள்ளவங்க இல்லைங்களா? அதாவது நம்மளோட சென்சஸ் எல்லாமே ஆக்டிவ் ஆனது. அப்ப பற்றுன்றது ஒண்ணு உண்டு. ஆசை உண்டு. நம்ம சென்சஸும் ஏதோ ஒண்ணுத்துல என்கேஜ் பண்ணிட்டு தான் இருக்கும். எப்பயுமே அப்படியே வந்து என்ன இருக்காது? கண்ட்ரோல்டா நம்ம அத வச்சிருக்கவே முடியாது. மனத்தையும் சென்சஸையும். அப்ப பற்று எது மேல இருக்கணும்? பகவான் மேல இருக்கணும். பகவானுக்கு செய்ற டிவோஷனல் சர்வீஸ்ல இருக்கணும். நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நம்ம நல்லபடியா செய்யணும். அந்த பிரிஸ்கிரைப் டியூட்டிய நம்ம எப்படி செய்யணும்? பற்றின்மையோட செய்யணும். அதுதான் நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்குதான் எக்ஸாம்பிள் நிறைய பக்தர்கள் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அர்ஜுனன் பார்க்கலாம், ஹனுமன் பார்க்கலாம், குந்தி மகாராணி, இந்த மாதிரி நிறைய பிரகலாத் மகாராஜ், துருவ மகாராஜ், இந்த மாதிரி நிறைய பேர், அம்பரீஷ் மகாராஜ், இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா எல்லாருமே ராஜாவா தான் இருக்காங்க, கிங்கா தான் இருக்காங்க. எல்லாருமே எப்படி இருக்காங்க? பற்றுதல் இல்லாம இருக்காங்க. ஆனா கடமையோட செய்யறாங்க. பகவான் மேல பற்றோட இருக்காங்க. பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் செய்யறாங்க. இதுதான் தாத்பரியம். இந்த மாதிரி யாரு ஒருத்தவங்க வாழ்க்கையை வாழறாங்களோ அப்ப அவங்களால என்ன பண்ண முடியும்? பகவானை அடைய முடியும். அதை இங்க நம்ம பார்க்கிறோம். பலமாக வேரூன்றி உள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன், அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா சில சமயம் கிவ் அப் பண்ணிடுவோம். இது வேண்டாம், நம்ம பேசாம நம்ம சென்சஸோட இங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏதோ ஒரு இடத்துல தலை தூக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி இடத்துல நம்ம என்ன பண்ணிடக்கூடாது? உறுதியை விட்டுறக்கூடாது. உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா, நம்ம எங்க போவோம்? எங்கே சென்றால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ, அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். இங்க பற்றின்மையை கொண்டு வந்துட்டு மெட்டீரியல் உலகத்துல, ஆனா நிமித்த மாத்திரமா இருக்கணும். அதே சமயத்துல பகவானுக்கு பக்தி செஞ்சு நம்ம வந்து என்ன பண்ணணும்? பகவானை அடையணும். அப்படி இருந்தோம் அப்படின்னா, அப்ப நம்ம எங்க போவோம்? பகவானோட லோகத்துக்கு போவோம். அங்க போனா திருப்பி இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு வரமாட்டோம். அதுதான் மீண்டும் திரும்பி வருவதில்லை. அப்புறம் அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்கின்றோம். யாருகிட்ட இருந்து எல்லாமே வந்திருக்கு? அதுவும் வந்து என்னது? பகவான் கிருஷ்ணர். கிருஷ்ணர் கிட்ட இருந்து விரிவாக்கமா வர்றது பலராமர். பலராமர்ல இருந்து விரிவாக்கம் வர்றதுன்னு பாத்தீங்கன்னா வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், அனிருத்தர், பிரத்யும்னர் அப்படின்றது விரிவாக்கம் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் சங்கர்ஷ்ணர்ல இருந்து நாராயணன் வருவாங்க. நாராயணன்ல இருந்து விரிவாக்கம் மறுபடியும் வாசுதேவர், அனிருத்தர், பிரத்யும்னர், சங்கர்ஷ்ணர் வருவாங்க. மறுபடியும் அந்த சங்கர்ஷ்ணர்ல இருந்து 3 விஷ்ணு வருவாங்க. அதாவது கார்ணோதய கஷாய விஷ்ணு, கர்ப்போதய கஷாய விஷ்ணு, க்ஷீரோதய கஷாய விஷ்ணு. கார்ணோதய கஷாய விஷ்ணு தான் காரணவர்ஷன்ல விரஜா நதியில இருக்காங்க. அவங்களோட உடம்புல இருந்துதான் மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் உருவாகுது அப்படின்றத பார்த்தோம். அதுக்கப்புறம் கர்ப்போதய கஷாய விஷ்ணு அவங்களோட நாபி கமலத்திலிருந்து, அதாவது அவங்க எங்க இருப்பாங்க? மெட்டீரியல் ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ் வருது இல்லைங்களா? அந்த ஒரு மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்ஸ்குள்ளேயும் கர்ப்போதக வருஷன்ல கர்ப்போதய கஷாய விஷ்ணு இருப்பாங்க. அவங்களோட நாபி கமலத்திலிருந்து யார் வராங்க? பிரம்மா வராங்க. பிரம்மா வந்ததும் பிரம்மாவுக்கு அவங்க என்ன கொடுக்குறாங்க? வேதத்தை கொடுக்குறாங்க. வேதத்தோட தாத்பரியத்தின்
தத்துவத்தின் படி இந்த மெட்டீரியல் உலகத்தை பிரம்மா கிரியேட் பண்றாங்க. 14 பிளானட்டரி சிஸ்டத்தை பிரம்மா கிரியேட் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஷீரோதய கஷாய விஷ்ணு அவங்க எல்லாரிடமும் எப்படி இருக்காங்க, சூப்பர் சோலா பரமாத்மாவா எல்லாரோட இதயத்திலும் வாழ்றாங்க. அப்ப ஆரம்பம் பகவான் கிருஷ்ணர்கிட்ட இருந்து இந்த விரிவாக்கம் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா, எல்லார்கிட்டயும் பகவான் அதாவது சூப்பர் சோலா இருக்காங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து விரிவாக்கம் வருது. அப்போ யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.6. न तद्भाषयते सूर्यो न शशाङ्को न पावकः यद्गत्वा न निवर्तन्ते तद्धाम परमं मम. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவதில்லை. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும், பிரகாசமா இருக்கும். பகவானோட உடம்பிலிருந்து வர தேஜஸின் மூலமா பிரகாசமா இருக்கும். அதனால அங்க வந்து சூரியனோ சந்திரனோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளி வந்து தேவைப்படாது. அதெல்லாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கு தான் தேவைப்படும். அப்போ அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்புவதில்லை. அந்த மாதிரி பகவானோட லோகத்தை அடைஞ்சவங்க திரும்பி இங்க வருவதில்லை அப்படின்றத பகவான் இங்க சொல்றாங்க. மாதாஜி 15.7. ममैवांशो जीवलोके जीवभूत सनातनः मनसष्टानीन्द्रियाणि प्रकृतिस्थानि कर्षति. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மக்கள் நம்ம எல்லாரும் எங்க இருக்கோம், இந்த கட்டுண்ட ஜட உலகில் இருக்கிறோம். யாருக்கிட்ட கட்டுண்டு இருக்கோம், முக்குணங்களுக்கு கட்டுண்டு இருக்கும். அப்போ இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா பகவான் சூப்பர் சோல் இல்லைங்களா, அவங்களும் என்னது சச்சித் ஆனந்தம். நம்ம ஆத்மாவும் சச்சித் ஆனந்தம். அப்போ எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால், எதனால நம்ம வந்து இங்க இருக்கோம், இந்த கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். 5 புலன்கள் சென்சஸ் என்ஜாய் பண்றது, அது கூட சேர்ந்து மனம் விருப்பப்படுது. 5 புலன்களும் அதுக்கு என்ன பண்ணுது, உபகரணமா இருக்கு இல்லைங்களா. அப்போ இந்த 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.8. शरीरं यदवाप्नोति यच्चाप्युत्क्रामतीश्वरः गृहीत्वैतानि संयाति वायुर्गन्धानि वाशयात्. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர்வாழி ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது எப்படி வந்து இப்ப ரோஜா பூ தோட்டம் இருக்கு, அந்த பக்கம் நம்ம நடந்து போனோம்னா அந்த ரோஜா பூவோட வாசனை நமக்கு வருது இல்லைங்களா. அப்ப காற்று என்ன பண்ணுது, அந்த நறுமணத்தை தாங்கி வருது இல்லைங்களா. அப்போ நம்மளால கண்டுபிடிக்க முடியும் அந்த இடத்துல ரோஜா பூ தோட்டம் இருக்கு அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுதுங்களா. அப்ப காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி, நம்ம எல்லாரும் இந்த ஜட உலகத்துல இருக்கிற ஒரு உயிர் வாழியும் லிவிங் என்டிட்டியும் ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்ச்சிகளை சுமந்து செல்கின்றான். அதுதான் இங்க தாத்பரியம். இப்ப நம்மளோட டிசைர் இருக்கு இல்லைங்களா, ஆசை, அந்த ஆசை நம்ம கூடவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளோட கர்மா, அதுவும் நம்ம கூடவே இருக்கும். அப்புறம் நம்மளோட குணம், அந்த குணமும் நம்ம கூடவே இருக்கும். அப்போ ஆசை, கர்மம், குணம், இந்த 3மே என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு உடல்ல இருந்து இன்னொரு உடலுக்கு நம்ம போகும்போது அதை வந்து அந்த ஷட்டில் பாடின்னு சொல்றோம் இல்லைங்களா, ஸ்தூல சரீரம், அதை சுமந்து செல்லும். ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இப்ப ஏதாவது ஒரு ஆசைப்பட்டு அது நடக்கவே இல்லை, ஆனா அதுக்காக ரொம்ப ஆசைப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த ஆசை அவங்களோடவே இருக்கும். அந்த ஆசை அடையிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த பிறவிகள் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். சரிங்களா. ஆனா சுக்ருதி இருந்தா மட்டும்தான் அந்த ஆசைகள் அவங்களுக்கு நிறைவேறும். இன்னொரு விஷயம், அவங்க செய்யற கர்மங்கள்
அதோட பலனை அனுபவிக்கிறதுக்காகவும் அவங்க போவாங்க. சரிங்களா? இப்போ ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு. பிறக்கும்பொழுது எல்லாருமே வந்து சாதாரணமா தான் இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? ஆனா ஒரு கெட்ட பழக்கம் இருக்கு அப்படின்னா, அது இப்போ எல்லாருமே வந்து இப்போ எல்லாருமே டிவோஷனல் சர்வீஸ் போறாங்கனால இல்ல. ஆனா எல்லாருமே கெட்ட பழக்கத்துக்கு போறாங்களான்னா இல்ல. இல்லைங்களா? அப்ப எதனால ஒருத்தவங்க டிவோஷனல் சர்வீஸ்க்கு வராங்க? எதனால ஒருத்தவங்க அந்த தப்பான பழக்கங்களுக்கு போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களோட பூர்வ ஜென்ம வாசனை. அதுதான். பிறக்கும் போதிலிருந்து அவங்க வந்து நார்மலா தான் இருப்பாங்க. அந்த சம்பந்தம் ஏற்படுது இல்லைங்களா? அந்த இடத்த அவங்க பார்க்கும்போது, இப்ப ஸ்பிரிச்சுவலா நல்லா ப்ராக்ரஸ் ஆகுறவங்களுக்கு, பகவான் மேல பக்தி வந்து யாரும் அவங்களுக்கு கொண்டு போய் குடுக்கணும்ன்றதே கிடையாது. பகவான் எங்க இருக்காங்களோ, அத நோக்கி அவங்களே வந்து போவாங்க. எதனால அப்டின்னா, அவங்களோட அந்த உணர்வுகள், போன ஜென்மத்துல இருந்த அந்த ஆசைகள், அதெல்லாம் அவங்கள தானா அந்த பக்கம் அவங்கள கூட்டு போகும். அதே மாதிரி தப்பான பழக்கத்த பார்க்கிற வரைக்கும் அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. ஆனா தப்பான பழக்கத்த பார்த்தோனே பூர்வ ஜென்மத்துல அவங்களுக்கு அந்த ஆசைகள்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. அப்போ அவங்க அத நோக்கி அவங்க போக ஆரம்பிப்பாங்க. மறுபடியும் அந்த செயல்கள்லயே அவங்க ஈடுபட ஆரம்பிச்சுருவாங்க. ஆனா யார் ஒருத்தவங்க நன்மை, தீமை, அதர்மம், தர்மம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து தப்பான செயல்கள் செய்யக்கூடாது. நன்மைகள தான் செய்யணும். அதுக்கப்புறம் பகவானுக்கு பக்தி பண்ணணும். இதெல்லாம் தெரிஞ்சு நன்மைகள அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? அப்போ ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கின்றான். இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று, அவங்களோட ஆசைக்கு ஏற்ப, அவங்களோட உணர்வுகளுக்கு ஏற்ப ஒரு வகையான உடல் அவங்களுக்கு கிடைக்கும். பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகின்றான். அந்த உடலை பெற்று அந்த வாழ்க்கைய அவங்க வாழ்வாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் இன்னொரு உடல் அவங்க ஏற்பாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.9. श्रोत्रं चक्षुः स्पर्शनं च रसनं घ्राणमेव च अधिष्ठाय मनश्चायं விஷயானுபசேவதே. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனத்தை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான மனத்தை மையமாக கொண்டு ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுப்புலன் ஆகியவற்றை அடைகின்றான். அதுக்கேத்த ஒரு உடம்பு கிடைக்கும். அவங்க எதுக்காக அவங்க ஆசைப்பட்டாங்களோ, பிரயத்தனப்பட்டாங்களோ, எந்த குணத்துல இருக்காங்களோ, என்ன கர்மங்கள் அவங்க வந்து அனுபவிக்கணுமோ, அதுக்கான ஒரு உடல் அவங்க மறுபடியும் பெறுவாங்க. இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். மறுபடியும் அந்த ஒரு பிறவியில அவங்களுக்கு அந்த என்ன அவங்க வந்து சுமந்து வந்தாங்களோ, அதற்கான புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 15.10. उत्क्रामन्तं स्थितं वापि भुञ्जानं वा गुणान्विदं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ज्ञानचक्षुषः. முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, யார் ஒருத்தவங்க இந்த சாஸ்திரங்கள்லாம் தெரிஞ்சுக்காம இருக்காங்களோ, சரிங்களா? அதாவது பிறப்புன்னு ஒண்ணு இருக்கு. அதுக்கப்புறம் இந்த மாரி நம்ம செய்யற கர்மங்கள் தான் வந்து நம்மளுக்கு கர்ம வினைகள் இருக்கு. அதுக்கப்புறம் குணங்கள் இருக்கு. அதுலேருந்து தான் கர்ம செயல்கள் வருது. அப்புறம் இதுல இருந்தெல்லாம் வெளியில வரணும்னா பகவானுக்கு பக்தி செய்யணும். இந்த மாரி விஷயங்கள்லாம் தெரியாம, சாதாரணமா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸ்பிரிச்சுவலா வந்து நெறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்காம. அப்போ அந்த மாரி உள்ளவங்களுக்கு உயிர் வாழி எவ்வாறு தனது உடலை விடுகின்றான்? எதனால பிறப்பு ஏற்படுது? எதனால இறப்பு ஏற்படுது? எல்லாரும் ஏன் வித்தியாசமா இருக்கும். மனிதர்களாகவே இருக்கும். ஆனாலும் எல்லாருக்கும் வேற வேற மாரி இருக்கும் இல்லைங்களா? அதாவது வாழ்க்கை முறையும் வேற மாரி இருக்கு. சிலவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. சிலவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா? அப்ப அந்த விஷயங்களுக்கூட அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. எவ்வாறு தனது உடலை கைவிடுகின்றான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான். இயற்கை குணங்களோட மயக்கத்துல இருக்கும். முக்குணங்களோட மயக்கத்துல இருக்கும். அப்போ என்ன இத வந்து நம்ம வந்து அனுபவிக்கிறோம். எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பது புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தின் பயிற்சி பெற்றுள்ளதோ, அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். யார் ஒருத்தவங்க ஸ்பிரிச்சுவலா வேதத்த, சாஸ்திரத்த நம்பி இந்த மாரி பகவத்கீதை, பாகவதம்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ, அவங்களால இதெல்லாம் என்ன பண்ண முடியும்? நல்லா புரிஞ்சுக்க முடியும். குணங்கள்னால வர ஆக்டிவிட்டீஸ், ஆசைகள்னால வர்றது, சென்ஸ் என்ஜாய்மென்ட்ஸ் பண்றதுனால, மனம் படுற ஆசையினால இவ்ளோ கஷ்டங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம்ன்றத அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க பகவான் மேல பக்தி பண்றது மூலியமா நம்ம இதுலேருந்து விடுதலை ஆக முடியும் அப்படின்றதையும் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். மாதாஜி 15.11 and 12. यतन्तो योगिनश्चैनं पश्यन्त्यात्मन्यवस्थितं यतन्तोऽप्यकृतात्मानो
नैनं पश्यन्त्यचेतसः यदादिदात्यगतं तेजो जगद्भासयतेऽखिलं यच्चन्द्रमसि यच्चाग्नौ तत्तेजो विद्विमामकम् எதன் ஓகே தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது தன்னுணர்வில் செல்ஃப் ரியலைஸ்டு பர்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தன்னுணர்வில் நிலை பெற்றுள்ள முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள். இதுல இருந்து வெளியில வரணும்ன்றதுக்காக ஆன்மீகவாதிகள் ஸ்பிரிச்சுவலா உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. செல்ஃப் ரியலைஸ்ட் இந்த மாதிரி விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா, அது செல்ஃப் ரியலைசேஷன். உடல் வேறு ஆத்மா வேறு, அதுக்கப்புறம் நம்ம நம்ம பக்தி பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க இல்லைங்களா. அப்ப தன்னுணர்வில் நிலை பெற்றுள்ள முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றை எல்லாம் தெளிவாக காண முடியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. அதனாலதான் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருப்பாங்க. எந்த காரணத்தினால நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாது. பிரச்சனைகளுக்கு காரணம் என்னன்றதே அவங்களால புரிஞ்சுக்க முடியாது இல்லைங்களா. இப்ப அட்லீஸ்ட் ஸ்பிரிச்சுவல்ல இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிடும், சத்துவகுணத்துல இருந்தா நன்மைகள் செய்வோம், நன்மைகள்னால நம்மளுக்கு நன்மைகள் நடக்கும், நல்ல ஆக்டிவிட்டிஸ்னால நன்மைகள் நடக்கும் அப்படின்றதையாவது அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனா ஸ்பிரிச்சுவல்ல ப்ராக்ரஸ்டா இல்லாதவங்களுக்கு அதுவும் தெரியாது. தன் மனம் போன போக்குல அவங்க வாழ்க்கை வாழ்வாங்க. அதனால அவங்களுக்கு நன்மை தீமைகள் இரண்டும் வரும். அதனால அவங்களுக்கு கஷ்டங்கள் வரும் இல்லைங்களா. அப்ப அவங்களால தெளிவா புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அதாவது இங்க நம்மளுக்கு பிரகாசம் கிடைக்குதுங்களா, வெளிச்சம் சூரியனாலும் சந்திரனாலும். அந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த பிரகாசத்தை கொடுக்கறது யாரு, பகவான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதான் சந்திரனும் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்து வருகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். 15.13 कामाविश्य च भूतानि धारयाम्यहमोजसा पुष्णामि चौषधी सर्वा सोमो भूत्वा रसात्मकः நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. நான் சந்திரன் ஆகிய எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது நான் ஒவ்வொரு கிரகத்துக்குள்ளும் நுழைகின்றேன். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி இந்த மில்கி வேலே பாத்தீங்கன்னா நிறைய கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா. அதெல்லாம் அதோட பாதையில நித்தியபடி போயிட்டே இருக்கு. என்னைக்கும் ஒரு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வராது. அப்போ அதெல்லாம் யாரு அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எனது சக்தியினால் இவை பாதையில் நிலை பெற்றுள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. நான் சந்திரன் ஆகிய எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன் அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. மாதாஜி 15.14 अहं वैश्वानरो भूत्वा प्राणिनां देहमाश्रितः प्राणापानसमायुक्त पचाम्यन्नं चतुर्विधम् எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாசத்தை காற்றுடனும் வெளி சுவாசத்தை காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணர்வை செரிக்க செய்கின்றேன் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். அதாவது இந்த ஸ்லோகத்தை சாப்பிடறதுக்கு முன்னாடி நம்ம சொல்லணும் அப்படின்றது தாத்பரியம். ஏன்னா இது ஜீரண சக்தியை அதிகரிக்கும் அப்படின்றது, அதுவும் பகவானால இது நடக்குது அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அதனால இதை ஒரு இதுவா சொல்லுவாங்க. எப்படி பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் சொல்றோம் இல்லைங்களா, அதே மாதிரி இதையும் சொல்லுவாங்க. அப்போ இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, எல்லா உயிர்வாழியின் உடலிலும் ஜீரண நெருப்பாக, ஏன்னா நம்ம டைஜஷன் ஆகணும் அப்படின்னாலே உள்ள ஒரு வெப்பம் இருக்கணும் இல்லைங்களா, அந்த ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிசுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 15.15 सर्वस्य चाहं हृदि सन्निविष्टो मत्तः स्मृतिज्ञानमपोगनं च वेदैश्च सर्वैरहमेव वेद्यो वेदान्तकृत् वेदविदेव चाहम्.
நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. ஏன்னா வேதத்தை யார் கொடுத்தா? பிரம்மாக்கு பகவான் கொடுத்தாங்க இல்லைங்களா? அப்போ வேதத்தை பகவான் தான் வேதத்தை கொடுத்திருக்காங்க. சோ வேதங்களை அறிபவனும் நானே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். வேதாந்தத்தை தொகுத்தவனும் நானே அப்படின்றத இங்க பகவான் சொல்லியிருக்காங்க. நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. என்னிடமிருந்து ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன அப்படின்றதும் இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவனும் நானே. வேதங்களை படிச்சா நம்மளுக்கு என்ன தெரியும்னா பகவான் யாருன்றது நம்மளுக்கு தெரியும். பகவானை எப்படி நம்ம அடையணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரிய வரும் இல்லைங்களா? அப்ப எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கணும். 15.16 द्वाविमौ पुरुषौ लोके चरश्चाक्षर एव च चर सर्वाणि भूतानि कूटस्थोऽक्षर उच्यते 17 माताजी 17 ओके उत्तम पुरुषस्त्वन्य परमात्मेत्युदाहृतः यो लोकत्रयमाविश्य விபர்த்திய வியயசீஸ்வரக. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் இரண்டு விதமான ஜீவன்கள் உள்ளனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். தவறக்கூடியவர்கள்ன்றது நம்ம எல்லாரும், தவறாதவர்கள்ன்றவங்க நித்தியசூரிகள் பகவான் லோகத்துல இருக்காங்க இல்லைங்களா? அவங்களுக்கு என்னைக்குமே என்னது நித்தியமான வாழ்க்கை பகவானோட. அப்ப தவறக்கூடியவர்கள் நம்மளாம் இங்க மெட்டீரியல் உலகத்துல இருக்கோம் இல்லைங்களா? அவங்கதான். அப்ப ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள் என்றும் ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் தவறாதவர்கள் என்றும் அழைக்கப்படுகின்றன. யார் ஒருத்தங்க பகவானோட லோகத்தை அறிஞ்சிடறாங்களோ அவங்களாம் என்னது திரும்ப இந்த மெட்டீரியல் உலகத்துக்கு வரமாட்டாங்க. வந்து இந்த கஷ்டங்களை அவங்களால அனுபவிக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கிறார். அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது ஒண்ணு நித்தியசூரிகள் பகவான் லோகத்துல இருக்கிறவங்க, இன்னொருத்தவங்க இந்த ஜட உலகத்துல இருக்கிறவங்க. அப்ப ஜீவாத்மாக்கள் ரெண்டு விதம். அதுல இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப எல்லாருக்கும் சுப்ரீமா யார் இருக்காங்க? பகவான் இருக்காங்க. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள்ளும் நுழைந்து அவற்றை காக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 15.18 யஸ்மாத் அக்ஷரமதீதோஹம் அக்ஷராதபி சோத்தமஹ அதோஸ்மி லோகே வேதே ச பிரதித புருஷோத்தம. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும் நானே உத்தமமானவனாக என்பதாலும் உலகிலும் வேதங்களிலும் நான் இந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். அதாவது உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன். அப்போ பகவான் திவ்யமா இருக்காங்க, உத்தமனா இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் காரணம் அவங்கதான், சர்வ காரணம் அவங்கதான் அப்படி இருக்கிறாங்க இல்லைங்களா? அதனால உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகின்றேன் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்குது புருஷோத்தம யோகம். அப்ப பகவான் அவங்கள பத்தின விஷயங்களை நமக்கு இங்க உபதேசம் கொடுக்குறாங்க. அத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மத்தஜி 15.19 யோ மாமேவ சம்மூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வமித் பஜதி மாம் சர்வபாவேன பாரதஹ. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி, எந்த இடத்துலயும் நம்மளுக்கு சந்தேகம் வரக்கூடாது. ஏன்னா இவ்வளவு தெரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு எப்படி இருக்கும் தெரிஞ்சிருக்கும், மெட்டீரியல் வேர்ல்டு எப்படி இருக்கும் தெரிஞ்சிருக்கும், அப்புறம் கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம் தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குணங்கள்னால நம்ம கட்டுண்டு இருக்கோம் அப்படின்றது எல்லாமே நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம பகவான் எல்லாரோட இதயத்திலும் பரமாத்மாவா இருக்காங்க. எல்லாருக்கும் சுப்ரீம் கண்ட்ரோலரா இருக்காங்க. அப்புறம் வெல்விஷிங் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும்
நண்பனா இருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் நம்ம பகவானே சொன்ன ஸ்லோகங்கள் மூலியமா பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, இவ்வளவு தூரம் பகவானே சொன்ன ஸ்லோகத்திலே நம்ம கேட்டிருக்கோம். அப்ப அதுல நம்மளுக்கு என்ன இருக்கணும்? கண்டிப்பா நம்பிக்கை இருக்கணும். ஏன்னா பகவானே சொன்ன ஸ்லோகங்கள். வேற யாரோ சொன்னது கூட கிடையாது. ஸ்ட்ரெயிட்டா பகவானே நமக்கு உபதேசம். அது அர்ஜுனருக்கு குடுத்திருக்காங்க. அர்ஜுனருக்கு எதுக்காக குடுத்தாங்கன்னா, கலிகாலத்துல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா, கலிகாலத்துல நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்காது? ஆன்மீகத்துல நாட்டம் இருக்காது. அப்போ இந்த மாரி பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் இல்ல அப்டின்னா, கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே என்ன தெரியாது? மார்க்கம் தெரியாது. வழி தெரியாது. எப்படி நம்ம வந்து வாழ்க்கைய வாழணும்? எது தர்மம், அதர்மம் இதெல்லாம் தெரியாம இருக்கும் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் வந்து கலிகாலத்துல வந்து மக்கள் வந்து கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக தான் பகவான் என்ன பண்ணியிருக்காங்க? உபதேசம் குடுத்திருக்காங்க. அப்ப அந்த உபதேசத்த நம்ம என்ன பண்ணணும்? ஐயமின்றி நம்ம வந்து அத வந்து ஃபெய்த்ஃபுல்லா நம்ம வந்து அத வந்து ஃபாலோ பண்ணணும். அப்படின்ற பட்சத்துல பகவான் தான் பரமபுருஷன். அதாவது சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட்ன்ற நம்ம ஐயமின்றி தெரிஞ்சுக்கணும். அதாவது ஐயமின்றி அறிகின்றானோ, அவன் எல்லாவற்றையும் அறிந்தவன் ஆவான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் பகவான் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் என்ன? பக்தி தொண்டு செய்யணும். அதுதாங்க தாத்பரியம். அவன் எடுத்து பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 15.20. इति गुह्यतमं शास्त्रम् इदमुक्तं मया नघ एतद्बुद्ध्वा बुद्धिमान् स्यात् कृतकृत्यश्च भारत ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे पुरुषोत्तमयोगो नाम पञ्चदशोऽध्यायः सर्वं कृष्णार्पणमस्तु. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். இப்ப 15.20 அதுல என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அந்த ஸ்லோகத்துல வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? புருஷோத்தம யோகம். இதுதான் வந்து வேதத்துல ரகசியமான பகுதி. பாவமற்றவனே, தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. பகவானே இதை நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த ரகசியமான பகுதி, வேதத்துல இருக்கிற ரகசியமான பகுதியை நம்மளுக்கு பகவானே கொடுத்திருக்காங்க. இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அந்த படி நம்ம வாழ்க்கை, அந்த உபதேசம் படி நம்ம வாழ்க்கையை வாழும்போது நம்ம பெர்ஃபெக்ஷன்ல இருப்போம். பக்குவத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ பகவான் சொன்ன எல்லா விஷயத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? வாழ்க்கையில கடைபிடிக்கணும். அந்த மாதிரி கடைபிடிக்கிறதுனால கண்டிப்பா நம்மளுக்கு பகவானை அடைய முடியும். அதுவும் மட்டும் இல்லாம இந்த மெட்டீரியல்ல கண்டிப்பா நம்மளுக்கு தீமைகளும் ஏற்படாது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சகல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானா பாவனி வைஷ்ணவ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ ஜெய் ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.